என்னதான் வேட்டு சத்தம் கேட்ட உடனே பாய்ந்து பறக்குறங்க புறாவா? நின்று நிதானமா இறைய தூக்கிட்டு போற கழுகுடா. ஹாய் காய்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு டிஜிபி ஷார்ட் கேமிங். ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்துட்டு டுடே நைட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஓகே கைஸ், இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம டாப்அப் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே வேறு லெவலு, சொன்ன மாதிரியே 800 டைமண்ட்ஸ் டாப்அப்க்கு வந்திருக்கு. நான் டைமண்ட்ஸ் எவ்வளோன்னு சொல்லலை, பட் நம்ம சொன்ன மாதிரியே கண்டிப்பாக வந்திருக்கு. ஸோ வேறு லெவலுங்க. நம்ம வந்து இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுப்போம், தமிழுக்கு யூஸ் ஆகும். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா 300 டைமண்ட்ஸுக்கு ஒரு ஸ்கேட் போர்டு கொடுத்துருக்காங்க. எங்கே இந்த ஸ்கேட் போர்டு வர மாட்டேங்குது, இதாக வந்துடுச்சு. ஓகே, இந்த ஸ்கேட் போர்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்குல்ல, பட் ரொம்ப லெஜெண்ட்ரின்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்குது. ஓகேங்களா? இதில் இருக்கிற பிக்சர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஓகே, வேறு என்ன அப்டேட் அப்படின்னு பார்க்கும்போது இருங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி மிஷின்ஸ் இருக்குல்ல, அதில் என்னென்ன மிஷின்ஸ் பார்த்துடலாம். கைஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாகின் ரிவார்டாக ஒன்று கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் 10 நிமிட்ஸ் ப்ளே பண்ணணும். தென் கிளாஸ் கால் மோடில் பார்த்தீங்கன்னா 300 மீட்டர் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரன் பண்ணணும், ஃபுட் அதாவது ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அப்புறம் 2 டைம் வந்து லக்கி ராயில் ஸ்பின் பண்ணால் டோக்கன் கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் 40 மினிட்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 2 அப்டேட் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு டாப்அப் ஈவெண்ட்டு தான் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கும் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? இதுக்கு பாருங்கள், நல்லா தான் கைஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா டாப்அப் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டோரில் ஏதாச்சும் அப்டேட் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இன்னும் கைஸ் வர மாட்டேங்குது, தான் வந்துருச்சு. ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் டெய்லியும் சர்ப்ரைஸ் லோட் கொடுத்துருக்கானுங்க. ஸோ வேறு ஏதாச்சும் அப்டேட் பண்ணியிருக்காங்களா? இருங்க, எஃப்எஃப் டோக்கனில் ஏதாச்சும் பண்டில் கிண்டில் வந்திருக்கான்னு போய் பார்ப்போம். ஸோ இதுலேயும் எதுவும் வரவில்லை. ஓகே காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டுடே நைட் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் ஒன்றும் அப்டேட் பண்ணல. ஓகே, பரவாயில்ல. வந்த அப்டேட்லாம் உங்களுக்கு நான் தெரிவித்து விட்டேன். மத்தியானம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த டாப்அப் ஈவெண்ட்டு தான் வரும். அந்த 75% கன்ஃபார்மாக சொல்லியிருந்தேன். ஸோ 75% வந்து விட்டது. ஸோ ப்ளூ பிரிண்ட் வரும்னு எதிர்பார்த்தேன், பட் ப்ளூ பிரிண்ட் வரல. சரி, ஓகே, பரவாயில்ல. ப்ளூ பிரிண்ட்டு கிடச்சும் சில பேருக்கு யூஸ் இல்லாமல் தான் போகும். ஏன்னா சில பேர் அந்த இதெல்லாம் வாங்க போகிறது கிடையாது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்து ஈவெண்ட் தெரிஞ்சவங்க நான் ஃபுல்லாக பார்த்தேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இன்றைக்கி ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 வீடியோ போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் கீழே லிங்கில் போயிட்டு கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு #ஷேடோ ஓபி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.